ராமர் கதை நமது கதை. ஸ்ரீராமரினதும் சகோதரர்களினதும் குருகுல கல்வி பற்றி முன்னைய பதிவில் பார்த்தோம். பாலகர்களாக அரண்மனையை விட்டு குருகுலவாசம் சென்ற 4 ராஜகுமாரர்களும் தமது குருகுல கல்வியை பூர்த்தி செய்து சிறந்த வீர இளைஞர்களாக அரண்மனைக்கு திரும்புகின்றனர். நீண்ட காலத்தின் பின்னர் ராஜகுமாரர்கள் அரண்மனைக்கு திரும்புவதால் அயோத்தி மாநகரமே விழாக்கோலம் பூண்டு மகிழ்ச்சியிலே திளைத்திருக்கின்றது. தசரத மகாராஜாவும் மகாராணியரும் தமது புதல்வர்களை கண்டு மிகுந்த ஆனந்தம் அடைகின்றனர். அவர்கள் மீது பெரும் அன்பை பொழிகின்றனர். ஆனால் அந்த மகிழ்ச்சியானது குறுகிய காலத்துக்கு மட்டுமே. காரணம், விஸ்வாமித்ர முனிவர் ராமரை தன்னுடன் அழைத்துச் செல்வதற்காக அரண்மனைக்கு வந்துவிட்டார். அவர் நடாத்த போகும் வேள்விக்கு ராமரின் துணை தேவை என்று தசரத மன்னனிடம் வேண்டுகோள் விடுக்கின்றார். அந்த காலத்திலே ரிஷிகள் என்றால் சக்கரவர்த்திகள் கூட தலை வணங்குவார்கள். அந்தளவு மரியாதை அவர்களுக்கு இருந்தது. எனவே மகரிஷி விஸ்வாமித்திரரின் வேண்டுகோளுக்கு சம்மதம் தெரிவிக்க வேண்டிய நிர்பந்தத்தில் இருந்தார் தசரத மன்னன். ராமாயணத்தில் ரிஷிகளுக்கு அந்தளவு மதிப்பும் மரியாதையும் வழங்கப்படுவதற்கான காரணம் என்ன? இதை விளங்கிக் கொள்வதற்கு பாபா சாகார் முரளிகளில் ரிஷிகள் பற்றி கூறிய சில கருத்துக்களை மீட்டல் செய்து பார்ப்போம். தேவ ஆத்மாக்கள் பாவ பாதையில் வீழ்ந்ததும் பாரதம் படிப்படியாக சீரழிந்து கொண்டே சென்றது. இந்நிலையில் ரிஷிகளும் முனிவர்களும் தோன்றியதால் தான் பாரதம் இந்தளவுக்காவது நிலைத்து நிற்கின்றது. காரணம், அவர்களிடமிருந்த பிரம்மச்சரியத்தின் சக்தியும் துறவும் தவ வலிமையும் ஆகும். ஆரம்பத்தில் ரிஷிகள் அரசர்களாலேயே பராமரிக்கப்பட்டார்கள் என்ற கருத்தையும் பாபா முரளியிலே குறிப்பிட்டிருக்கின்றார். இதனால் தான் ராமாயணத்திலும் ரிஷிகளுக்கு அதிக முக்கியத்துவம் வழங்கப்படுகின்றது. அந்த வகையில் விஸ்வாமித்திர முனிவரின் வேண்டுகோளுக்கமைய அவருடன் கானகம் செல்ல தயாராகின்றார் ஸ்ரீராமர். ஸ்ரீராமர் மகாவிஷ்ணுவின் அவதாரம் என்றும் லக்ஷ்மணன் ஆதிசேஷனின் அவதாரம் என்றும் கூறப்படுகின்றது. எனவே ராமாயணத்தில் ராமர் செல்லும் இடமெல்லாம் லக்ஷ்மணனும் அவரின் நிழலாக தொடர்கின்றார். அந்த வகையில் லக்ஷ்மணனும் ராமருடன் இணைந்து விஸ்வாமித்திரருடன் கானகம் செல்கின்றார். மூவரும் ஆசிரமத்தை அடைவதற்கு முன்பாக கங்கை நதிக்கரையை அடைகின்றனர். அங்கே விஸ்வாமித்திர முனிவர் ராம லக்ஷ்மணர்களுக்கு கங்கா தேவி பகீரதன் மூலம் பூமிக்கு கொண்டு வரப்பட்ட கதையை கூறுகின்றார். கங்கை நதி பற்றி பாபா சாகார் முரளிகளில் அடிக்கடி கூறுவதுண்டு. எனவே நமது அடுத்த பதிவில் விஸ்வாமித்திரர் கூறிய அந்த கதையை சற்று விரிவாக பார்ப்போம். ஓம் சாந்தி.